ரெட் அலர்ட் உயிரை காப்பாற்றிக்கும் போது அரசு பொறுப்பு இருக்க வேண்டியிருக்கு. அது அரசு பயந்துக்கிட்டு தான் இவ்வளவு தளவாடங்களையும் இவ்வளவும் இறக்கி அவங்க மேலாண்மை யுக்தியை கொண்டு போகும்போது நம்ம மக்களுக்கு பயம் வந்துருச்சு. இன்னும் இதில் ஒரு 15 நாள் இருக்குது, அந்தாண்ட 30, இன்னும் 45 நாட்களுக்கு கண்டம் தானே. அப்புறம் நான் சொன்ன மாதிரி போஸ்ட் மான்சூன் ஒரு 10 நாள் இருக்குது, இன்னும் 55 நாள்களுக்கு கண்டம். தமிழர்களுக்கு இன்னும் 55 நாள் கண்டம். அதனால் இதில் மேலாண்மை தான். தாழ்வு மண்டலங்கள் கூடுதலாக இருக்கலாம், புயலாக மாறலாம், கடும் புயலாக மாறலாம். புயலுங்கிறது உங்களுக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தில் ஆண்டி கிளாக்காக திருப்பி எதிர்கடியார வெள்ள சுழற்சி வரும். அப்போ காற்றும் கனமழையும் சேர்ந்து பூமியை கொண்டு தரைப்பகுதியை பயங்கரமாக அடிக்கும். நம்ம மாதிரி அங்கங்கேயும் ஆபத்து சந்திக்கிறாங்க உலகம் பூரா. நீங்கள் நம்ம ஆட்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த அக்டோபர் நம்மள குய்யோன்னு கத்திட்டு ஜனவரியில் பாருங்கள், எல்லாம் வசந்த காலம் வந்தோடனே ஜாலியாக போயிடுவாங்க. இது உலக பிரச்சனை. இன்றைக்கி நமக்கு மட்டும் இல்லைங்க, பூமி உருண்டை டெய்லி ஒரு பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டே திணறுது. சுற்றி தானே வருது. இங்கே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு ஒரு அடி, இங்கே பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினாவுக்கு ஒரு அடி, இங்கே மெக்சிகோவுக்கு அடி, இங்கே தாய்லாந்து இந்தோனேஷியாவுக்கு அடி, ஆஸ்திரேலியாவுக்கு அடி. திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை வெள்ளம் எல்லா பெருநகரங்கள்லையும். துபாய் வரலாறு காணாத அளவுக்கு துபாயே போன மே மாதம் மிதந்துருச்சு. நம்ம பருவமழை திடீர்னு தடுமாற்றத்துக்கு போயிடுச்சு. தடுமாற்றம்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, தடால் அடி கொட்டன்னு கொட்டுச்சுன்னா அந்த ஒரு 60 நாள் பெய்ய வேண்டிய மழையை 5 நாள் 4 நாளில் முடிச்சிருது கதையை. சாதாரண நிலையை எடுத்துக்கூடாது, இதெல்லாம் அசாதாரண நிலை தான் இனிமேலுக்கு. ஐப்பசி கார்த்திகை, அதாவதுங்க OND அக்டோபர் நவம்பர் டிசம்பர் 10 தேதி ONDன்னு சொல்கிறது. அக்டோபர் நவம்பர் டிசம்பர் OND நாங்கள் எங்களுடைய பிரிவில் சொல்லிக்குவோம். OND நமக்கு நம்பகத்தன்மையற்ற ஒரு காலகட்டம். அதனால் இந்த காலகட்டங்கிறது அந்த 14 மாவட்டங்கள். எல்லாரும் சென்னையே ஒரி பண்ணுறாங்களா, மற்ற மாவட்டங்கள்லாம் கணக்கே கிடையாதுங்களா. அதே மழை தான். இதெல்லாம் தவறாக நினைக்கிறாங்க. மழை அடாலடி மழை, இனிமேலுக்கு தடாலடி மழை தான். அதாவது இங்கே எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபால்ஸ்னு சொல்கிறது, கிளைமேட் எக்ஸ்ட்ரீம்ஸ். நம்மளுக்குலாம் எல்லை இல்லாத பேரிடர்வு தான் வரும். அதில் உலகமே உங்களுக்கு அங்கீகாரம் செய்துட்டாங்க. அதனால் பேரிடர்வு மேலாண்மை அங்கீகாரம் ஐநா சபையை கொடுத்து இப்போ 2014 உங்களுக்கு செண்டாயிலேருந்து ஒரு ஒப்பந்தம் பண்ணாங்க இது ஜப்பானில். ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தின் சிறப்பு பேராசிரியரான திரு ராமச்சந்திரன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார் வணக்கம். முன்னாடியெல்லாம் ஒரு சீசனுக்கு மழை பெய்யும், அந்த ஒரு சீசனுக்கு அந்த மழையினால என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடக்குமோ அது நடக்கும். இப்போது ஒரு 3 மாதங்கள் பெய்யக்கூடிய ஒரு மழை ஒரே நாளில் பெய்யுது. இவ்வளோ பிரச்சனைக்கும் ஒரு அடிப்படை காரணமாக இருக்கோ? இவ்வளவுக்கு அடிப்படை காரணம் தான். உங்களுக்கு 65 நாள் நம்மளோட ஐப்பசி கார்த்திகைங்கிறது நம்மளுக்கு பருவநிலை, பருவ காலம். இது மழைக்காலம். ஐப்பசியில் அடமழை, கார்த்திகையில் கனமழை. இது நம்ம ஆயிரம் ஆண்டுகளாக நம்ம தமிழர்கள் நெஞ்சில் பதிஞ்சுது. இதெல்லாம் கணக்கு வச்சு தாங்க அவங்க என்ன பண்ணாங்க, 60 வருஷங்கள் தான் ஒவ்வொரு மாற்றங்கள் நடக்குது, திருப்பி அதே மாதிரி ரிப்பீட் ஆகுது அப்படின்னு தமிழர்கள் 60 வருஷம் தான் தமிழ் ஆண்டுகளாக வச்சுக்கிட்டாங்க. காலப்போக்கில்லைங்க உமிழ்வு, கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வு, இது உலக பிரச்சனை. இன்றைக்கி நமக்கு மட்டும் இல்லைங்க, பூமி உருண்டை டெய்லி ஒரு பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டே திணறுது. இப்போது சுற்றி தானே வருது. இங்கே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு ஒரு அடி, இங்கே பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினாவுக்கு ஒரு அடி, இங்கே மெக்சிகோவுக்கு அடி, இங்கே தாய்லாந்து இந்தோனேஷியாவுக்கு அடி, ஆஸ்திரேலியாவுக்கு அடி. திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை வெள்ளம் எல்லா பெருநகரங்கள்லையும். துபாய் வரலாறு காணாத அளவுக்கு துபாயே போன மே மாதம் மிதந்துருச்சு. சும்மா ஒரு 2 மணி நேரத்தில் மிதந்துருச்சு அந்த ஊர். அதனால் உங்களுக்கு இப்போ 100 கோடி ரூபா காரும் 50 லட்ச ரூபா காரும் ஒன்றா போயிடுச்சு எல்லாங்க. அந்த அளவுக்கு ஒரு பதற்றமும் இன்னமும் பேரிடரும் வரும். இந்த பேரிடர் காரணம் கார்பன் உமிழ்வு. எல்லாம் உலக நாடுகள் குறைக்கிறாங்க. எல்லாருக்கும் இப்போ பேரிடர்வுங்கிறது நமக்கு வங்கக்கடல் தான் நமக்கு பேரிடர்வு. ஐப்பசி கார்த்திகைங்கிற நார்மலாக உள்ள சராசரியாக இருந்த ஒரு பருவகாலங்கிறது, பருவமழைங்கிறது தடாலடி மழையாயிடுச்சு. நல்லா நேர்மையாக இருந்தவன் தண்ணி போட்டு வந்தானே எப்படி இருக்கும், அதே போல் நேர்மையாக இருந்தவன் திடீர்னு தண்ணி போட்டு வந்த மாதிரி நல்லா இருந்த பருவகாலம் நம்ம பருவமழை திடீர்னு தடுமாற்றத்துக்கு போயிடுச்சு. தடுமாற்றம்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, தடால் அடி கொட்டன்னு கொட்டுச்சுன்னா அந்த ஒரு 60 நாள் பெய்ய வேண்டிய மழையை 5 நாள் 4 நாளில் முடிச்சிருது கதையை. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, உள் மாவட்டங்களில் உள்காடுகளில் இருக்கும்போதுங்க எப்படி இருந்தாலும் வெள்ளம் வரணும், நீர் வாங்கும், பூமியும் வாங்கிக்கும். ஆற்றுப்படுகைகளும் கடைசி வரலும் நமக்கு வங்கக்கடல் வரும் வருது, ஆறுகள். அதனால் நம்ம எப்படியும் அது தள்ளாடிப்பை மேனேஜ் பண்ணிடுது. இன்னும் ஒரு 30 ஆண்டுகள் 40 ஆண்டுகளுக்கும் உள்பக்கமே உங்களுக்கு தடாலடி மேக வெடிப்புலாம் இருக்கும். மக்கள் அங்கங்கே காலி ஆகிடுவாங்க. எதிர்கால பேரிடர்வு, இயற்கை பேரிடர்வு, அந்த பூமத்திய ரேகை சுற்றியுள்ள இடத்துல அதிக வெப்ப பகுதியில் பேரிடர்கள் கூட இருக்கும். ஏன்னா உங்களுக்கு கார்பன் டை ஆக்சைடு வெப்பம் அதிகம் பூமத்திய ரேகை தான் தாக்கும்.
ஏன்னா சூரியன் பூமத்திய ரேகை சுற்றி வரதானே. அப்போ இந்த வெப்பத்தினுடைய அதிகரிப்பு வந்து உங்களுக்கு தாங்க முடியாத வெப்பத்தினாலையும் தாங்க முடியாத வானமண்டல மாற்றமும் கடல் சீற்றமும் மாறும். இன்னும் கூட இருங்க, அதிதீவிரம் பனிமொழியே குறையாது. அட்லீஸ்ட் இன்னும் ஒரு 40 ஆண்டுகளுக்கு என்ன தான் மேலாண்மை திட்டங்கள்லாம் வகுத்து கொண்டு போனால் கூட அது ரெஸ்டோரேஷன் பேர் திருப்பி வரணும் இல்லைங்களா. அதனுடைய பழைய நிலைக்கு அடைதல், பழைய நிலைக்கு அடைதல் நான் 50 ஆண்டுகள் ஆகும். ஓகே, இந்த 50 ஆண்டுகள் உள்ள அடுத்த சமுதாயம், இன்னும் எத்தனை சமுதாயம், என்ன இளைய தலைமுறையெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட போகிறாங்களோ, அது பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம். சென்னையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு கனமழை அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஸோ இதனால தற்பொழுது சென்னைக்கு எந்த மாதிரியான ஒரு பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு. அப்படி எடுத்துக்கலாமா? சாதாரண நிலையை எடுத்துக்கூடாது, இதெல்லாம் அசாதாரண நிலை தான் இனிமேலுக்கு. ஐப்பசி கார்த்திகை, அதாவதுங்க ஓஎன்டிம்பாங்க, அக்டோபர் நவம்பர் டிசம்பர் 10 தேதி ஓஎன்டின்னு சொல்கிறது. அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ஓஎன்டி நாங்கள் எங்களுடைய பிரிவில் சொல்லிக்குவோம். ஓஎன்டி வந்து நமக்கு நம்பகத்தன்மையற்ற ஒரு ஒரு காலகட்டம். அதனால் இந்த காலகட்டங்கிறது இந்த 14 மாவட்டங்கள் எல்லாரும் சென்னையை ஒரி பண்ணுறாங்களா, மற்ற மாவட்டங்கள்லாம் கணக்கே கிடையாதுங்களா? பெரும்பாலான மக்கள் சென்னையில் தானே இருக்காங்க. சென்னை எதுக்கு சென்னைன்னு கேட்டிங்கன்னா, ஒரு உலகளாவிய ஒரு நகர்ப்புற வளர்ச்சிகளில் வந்து ரொம்ப அதிகபட்ச வேகத்தில் போகிறது சென்னை ஒன்று. அபரிகரமான நகர்ப்புற வளர்ச்சி. இப்போ நகர்ப்புற வளர்ச்சி வரும்போது என்ன பண்ணுதுங்க, எல்லாமே காங்கிரீட் காடாக மாறுது. இயற்கை காடுகள் இல்லை, காங்கிரீட் காடாக மாறுது. இந்த இடத்துல வந்து மழை நீரை வந்து பிடிச்சி கீழே பூமி தள்ளுறதுக்கு பூமியில் ஊற்றுக்கண்ணெலாம் இருக்குது. அது வந்து ஊத்தாங்கால்னு சொல்லுவாங்க, கிராமங்களில் ஊத்தாங்கால்மாங்க. ஊத்தாங்கால்லாம் இருக்குது நம்மகிட்ட, ஆயிரக்கணக்கான ஊத்தாங்கால்கள் சென்னையில் இருக்குது. எல்லாம் காங்கிரீட்டில் மூடியாச்சு. அதனால் நீர் வாங்கலை. அதிக 2 பலன் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நமக்கு நீர் வாங்குகிற பகுதியும் காங்கிரீட் ஆகிட்டோம், அப்போ அந்த நீர் அப்படியே தான் ஓடும். இன்னொன்று தடாலடி மலைன்னு சொன்னேன் இல்லைங்களா, தடாலடி மலை வந்து இந்த காங்கிரீட்டுக்கு மேலே உள்ள ஏற்கனவே உள்ள வெள்ளத்துக்கு மேலே வெள்ளம். அப்போ உங்களுக்கு வந்து 3 மடங்கு 4 மடங்கு பழைய காலத்து வெள்ளத்தை விட 3-4 மடங்கு வெள்ளம் பெருகிடுச்சு. அதே மலை தான். இதெல்லாம் தவறாக நினைக்கிறாங்க. மலை அடாலடி மலை, இனிமேலுக்கு தடாலடி மலை தான். அதாவது இங்கே எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபால்ஸ்னு சொல்கிறது, கிளைமேட் எக்ஸ்ட்ரீம்ஸ். நம்மளுக்குலாம் எல்லை இல்லாத பேரிடர்கள் தான் வரும். அதில் உலகமே அவங்களுக்கு அங்கீகாரம் செய்துட்டாங்க. அதனால் பேரிடர்வு மேலாண்மை அங்கீகாரம் ஐநா சபையை கொடுத்து இப்போ 2014 உங்களுக்கு செண்டாயிலேருந்து ஒரு ஒப்பந்தம் பண்ணாங்க. நான் ஜப்பானில் பேரிடர்வு காலநிலை மாற்றத்தால் அதிகம் வரும். ஆசியாவில் வந்து கடல் காந்த சீற்றம் கூட இருக்கும் இந்திய பகுதிகளில். அப்போ பேரிடர்களுக்கு இந்திய கடல் பகுதிகளில் உள்ளவங்க ஆப்பிரிக்கா, இந்தோனேசியா, ஜாவா இந்த ஏரியாவில் உள்ள கடல் பகுதிகள் அதிக சீற்றமாக இருக்கும்னு எல்லாமே ஆய்வுகள்லாம் சொல்லியாச்சு. அதே மாதிரி பெசிஃபிக்கில், அட்லாண்டிக்கில், அமெரிக்காவுடைய தென்பகுதி, வடபகுதியில் ஒன்றும் பெருசு இல்லை, நியூ ஜெர்சி, ஃப்ளாரிடா, இதெல்லாம் வந்து மெக்சிகோ, இதெல்லாம் பயங்கர ஆபத்தில் இருக்குது. நம்ம மாதிரி அங்கங்கேயும் ஆபத்தை சந்திக்கிறாங்க உலகம் பூரா. நீங்கள் நம்ம ஆட்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த அக்டோபர் நவம்பரில் குய்யோன்னு கத்திட்டு ஜனவரியில் பாருங்கள் எல்லாம் வசந்த காலம் வந்தோடனே ஜாலியாக போயிடுவாங்க. எங்கள் சென்னை மாதிரி ஆகாது. சில நேரங்களில் பருவமழை பொங்கல் வரைக்கும் நீடிக்குது. அதுதான் நீங்கள் இப்போ மான்சூன் போஸ்ட்போன் ஆகிடுச்சு. ஆய்வில் எங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, இதை தான் நீங்கள் தான் உதவ கேள்வி கேட்குறீங்க. இப்போ வந்து அக்டோபர் நவம்பர் டிசம்பர் 10ஆம் தேதினு சொன்னேன்ல, இப்போ 10ங்கிறது 25-30 தேதிக்குள்ளே எக்ஸ்டெண்ட் ஆகுது. அது பொங்கல் வரலும் நீடிக்கும். தை 1ஆம் தேதி வரக்கூடாது, மார்கழி 25 தேதியில் மழை நின்றுடணும் நம்மளுடைய இது. அதில் அது மூதாதையர்களுக்கு தான் கார்த்திகை தீபம்னு வச்சாங்க. தீபம் ஏற்றிட்டா மழை பெய்யாது. அன்றைக்கி ஒரு சத்திய வாக்காக இருந்தது அது முன்னோர்கள்ட்ட பல ஆயிரக்கணக்கான. இப்போ தீபத்துக்கு அடுத்து தான் மழை பெய்யுது. அதனால் சாமி ரொம்ப கோச்சிக்கிச்சான்னு எனக்கு தெரியல. ஐப்பசியில் வந்து அடமழை கண்டினியூஸாக அந்த தாழ்வு மண்டலம் வந்துக்கிட்டே இருக்கும். அது நீங்கள் பயப்படுறாங்க. இங்கே பாருங்கள் 4-5 வந்துருச்சு, 5 வந்து 10 கூட வரும். அதனுடைய அடர்த்திறனும் அது நம்மளை அடிக்கிற அடியை தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அதனால் நீங்கள் அதை கவலைப்பட வேண்டியதில்லை. காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னு இருந்தால் தான் வங்கக்கடலில் மேகமூட்டை வந்து மழை கொடுக்கும். நமக்கு கடலோர மாவட்டங்கள்லாம் நல்ல மழை இருக்கும் எப்பயுமே உள்ளது. அந்த 1200 மில்லிமீட்டருங்கிற ரெயின்ஃபால் உள்காடுகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி 90-600 mm அப்படின்னு உள்காடு வரலும் போகும். அது நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவுக்கு ஃபுல்லாக சவுத் வெஸ்ட் மான்சூன், அதாவது தென்மேற்கு பருவக்காற்று இந்தியாவுக்கு ஃபுல்லாக கேரளாவில் ஆரம்பித்து அசாம், மிசோரம், டெல்லியிலேருந்து காஷ்மீர்லேருந்து எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு சவுத் வெஸ்ட் மான்சூன் தான், தென்மேற்கு பருவக்காற்று. தமிழர்களுக்கு மட்டும்தான் வடகிழக்கு பருவக்காற்று. அப்போ கலாச்சாரத்திலே ஆகட்டும், இலக்கண இலக்கியமாகட்டும், எதுலேயும் தமிழர்களுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக், இயற்கையே ஸ்பெசிஃபிக்காக தான் வச்சுருக்கு, தனித்தன்மையை தான் வச்சுருக்கு. நமக்கு வந்து வந்துங்கன்னா நமக்கு வடகிழக்கு பருவக்காற்று தான் ஃபுல் மழை நமக்கு. அதனால தான் இந்த மழை வந்து கொஞ்ச நாள் தான் பெய்யுது, மீதி நாள்லாம் விவசாயம்லாம் பண்ணணும். என்ன பண்ணுறதுன்னு தான் நம்ம ஊரில் ஏரி கம்மாயாக பெரியவர்கள் கட்டிட்டாங்க. ஏரி கம்மா கட்டாத இடமே இல்லை. தஞ்சை டெல்டாவில் வந்து ஒன்றும் இல்லாமல் இருந்தது. அதை அடித்து கொளுத்தி இது 1000 ஆண்டுகளுக்கு முன்னெல்லாம்
காவிரி வெண்ணாறு வந்து ரொம்ப பாதிப்புக்கு போச்சு. அப்போ அதை கரிகால சோழன் வந்து அதுக்கெல்லாம் வந்து தடுப்பு அணையெல்லாம் கட்டி அதை காப்பாற்றினார். பின்னால் வந்து ஆங்கிலேயர்கள் காலத்தில் அர்த்தர் காட்டன்னு வந்து அவர் தான் இன்றைக்குள்ள இரிகேஷன் சிஸ்டம் எல்லாம் காப்பாற்றி இன்றைக்கி தஞ்சாவூர் மாவட்டம் இவ்வளோ ஆபத்துகள்லையும் காப்பாற்றி இருக்குதுன்னா அர்த்தர் காட்டன் தான். அவரால் தான் இவ்வளவு நீர் பகிர்மானம்லாம் பண்ணி அதை காப்பாற்றிட்டாங்க. இல்லைன்னா இந்நேரம் அது தஞ்சாவூர் டெல்டா காலி ஆயிரும். ஓகே, வெள்ளையர்கள் இல்லாமல் இருந்தால் இன்னும் தஞ்சாவூர் மணலில் நிரப்பியிருக்கும். ஏன்னா 18ஆம் தேதி வரைக்குமே ரெட் இல்லை, கவலையே பட வேணாம். நான் தான் உங்களுக்கு சொல்லிட்டேன், அக்டோபர் நவம்பர் இதில் வந்து நீங்கள் காற்றழுத்த தாழ்வு செயின் அப்படியே தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். அது வந்து அதனுடைய தன்மை என்னங்கிறத மட்டும் தான் நம்ம வந்து வேண்டிக்கணும். தன்மை வந்து அடர்த்தி ரொம்ப பேர் அடி இல்லாமல், பேர் இழப்பு இல்லாமல், ஓரளவுக்கு ஒரு 20 சென்டிமீட்டர் வரையுமே தாங்கிடலாம். 20 சென்டிமீட்டருக்கு மேலே போனால் தான் பேர் இழப்பு. ரெட் அலர்ட்டில் எக்ஸ்ட்ரீம் ரெட் அலர்ட். வெள்ளம்னு ஆரஞ்சு அலர்ட்னா உங்களுக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட்னா போக்குவரத்து அத்தியாவசிய பொருள்கள் பாதிப்புன்னு அர்த்தம். உலகளாவிய சிக்னல், அதுக்கு உண்டான அடையாளம். ஆரஞ்சு அலர்ட்னா போக்குவரத்து அத்தியாவசிய பொருளாக தடைப்படுது அப்படின்னா விமான போக்குவரத்தாக இருக்கலாம், ரயிலாக இருக்கலாம், பஸ் எதாக இருந்தாலும் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷனுங்கிறது ஃபெயில் ஆகும். எசென்சியல் கமோடிட்டிஸ், நமக்கு அத்தியாவசிய பொருள்கள், அதுவும் உங்களுக்கு பாதிக்கும். ஜாக்கிரதையாக இருங்கன்னு அர்த்தம். ரெட் அலர்ட்டுங்கும் போது ஐயா உங்களுக்கு உயிருக்கே ஆபத்து, காப்பாற்றிங்கன்னு அர்த்தம். இப்போ ரெட் அலர்ட் தான். ரெட் அலர்ட் உயிரை காப்பாற்றிங்கும் போது அரசு பொறுப்பு இருக்க வேண்டியிருக்கு. அது அரசு பயந்துக்கிட்டு தான் இவ்வளவு தளவாடங்களையும் இவ்வளவும் இறக்கி அவங்க வந்து மேல்நாள்மை யுக்தியை கொண்டு போகும்போது நம்ம மக்களுக்கு பயம் வந்துருச்சு. அரசாங்கம் இவ்வளோ செய்த அப்போ நம்ம என்ன கதியாகும் அப்படின்னு இந்த வருஷம் ஒரு ரிவோல்ட் ஆகிடுச்சு. மக்கள் பீதி வந்துருச்சு. காரணம் வந்து அரசாங்கம் வந்து முன்னெச்சரிக்கைக்கு அட்வான்ஸாக போயிட்டாங்க. எப்பயுமே நடக்கும்போது அங்கேருந்து டக்கு டக்குன்னு வந்து பேரிடர் மேலாண்மை யுக்தியெல்லாம் கையாளுவாங்க. இந்த வருஷம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க கொஞ்சம் தயார் நிலைக்கு படுத்தணும்னா இந்த வருஷம் அதை தொலைக்காட்சி மக்கள்லாம் பார்க்குறாங்க, உங்களுடைய தொலைக்காட்சிகள்லாம் பார்க்குறாங்க. அதை மக்கள்கிட்ட போய் பேசும்போது மக்கள்கிட்ட பீதி ஆயிடும். ஐயோ இப்போ நீங்கள் கேட்குறப்போ மக்கள் பீதி ஆயிடுவாங்க. பீதி அடைய வேண்டியதில்லை. ஐப்பசி கார்த்திகை கிராமங்களில் நல்லா தெரியும் எல்லாருக்கும். இன்னும் அக்டோபர் நவம்பர் வரலும், நவம்பர் 2 வரலும் இதே தான். இப்போ தானே 15 தேதி போயிருக்கு. இன்னும் இதில் ஒரு 15 நாள் இருக்குது, அந்தாண்ட 30, இன்னும் 45 நாட்களுக்கு கண்டம் தானே. அப்புறம் நான் சொன்ன மாதிரி போஸ்ட் மான்சூன் ஒரு 10 நாள் இருக்குது. இன்னும் 55 நாள்களுக்கு கண்டம். ஓகே, தமிழர்களுக்கு இன்னும் 55 நாள் கண்டம். அதனால் இதில் மேலாண்மை தான். ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த ரெட் அலர்ட் கொடுத்து அறிவித்ததன் பிறகு நிறைய பேர் வந்து கடைகளில் வந்து அத்தியாவசிய பொருட்கள் வாங்கினாங்க. ஒரு பக்கம் வந்து காய்கறியினுடைய விலை வந்து ஏறினுச்சு. பிரெட்டு, பால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நிறையா வந்துக்கிட்டு இருந்தது. அந்த காலங்களில் அடைமழை அந்த மாதிரியான விஷயங்கள் அந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான உணவு பழக்க வழக்கத்துக்கு மக்கள் தயாராகிட்டு வந்திருந்தாங்க? அதை வந்து சொன்னீங்க அப்படின்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக. சரியான கேள்வி கேட்டீங்க. இந்த ஊரில் யாரும் கேட்கல. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மூதாதையர்களுக்குலாம் அடமழை இதே மாதிரி இருந்தது. 65 நாள் மழை பெய்யாதனால வெளியே வர முடியாது. இன்றைக்கி 15 நாளுக்கு இந்த அடிக்குது அதிரடி, இதை விடுங்க, அதிரடி காலம். ஆனால் நம்மக்கிட்ட 65 நாள் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது. அப்போது அந்த காலத்தில் எந்த போக்குவரத்து சாதனமோ எந்த தற்காப்பு சாதனம் எதுவுமே கிடையாது. என்ன மக்கள் உணவு பழக்கத்தில் எப்படி தயார்படுத்திட்டாங்கன்னா அது மக்களுக்கு தெரியணும். உலர் உணவு, ட்ரை மெட்டீரியல், ட்ரை தானியங்கள், கருவாடு, நான்வெஜ்ஜாக இருக்கிறவங்கலாம் கருவாடு, உப்பு கண்டன்னு மீட்டை காய போட்டு பதப்படுத்தி அடுக்கில் பானையில் வச்சுக்குவாங்க. பானையில் வச்சா கெடாது. அதே மாதிரி கருவாடுன்னு ஒன்று. கருவாடு வந்து ட்ரை ஃபிஷ்ஷெல்லாம் வேணுங்கிற அளவுக்கு வாங்கி பிள்ளைகள்லாம் அன்றைக்கி குடும்பம் பெருசாக இருக்கும். கூட்டு குடும்பம் 15 பேர் 20 பேர் இருப்பாங்க. அதனால் இவ்வளோ பேருக்கு மேலாண்மை செய்யணும்னா ட்ரை மீட் ட்ரை ஃபிஷ் இருக்கும். சைவ பிராமணர்லாம் இருக்காங்கல்ல, சைவ நெறி உள்ளவங்க இருக்காங்கல்ல, அவங்களாம் எல்லா கிழங்கும், சேனை, கேப்பங்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, வள்ளிக்கிழங்கு எல்லாமே வத்தல் போட்டு, வத்தலும் காய்ந்ததும் போட்டுட்டு பூசணிக்காயெல்லாம் உரியில் கட்டியிருப்பாங்க. ஏன்னா பூசணிக்காய் கீழே வச்சா கெட்டு போயிடும். அதனால் பரங்கிக்காய், பூசணிக்காயெல்லாம் மேலே கட்டி மழை காலத்துக்கு வச்சுருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆக மழை காலத்துக்கு நம்மளோட மூதாதையர்கள்லாம் அழகாக தயார்படுத்தி அடமழை காலம் வருது நான் எல்லாம் வச்சுக்கிறேன் அப்படின்னு வந்து தாய்மார்கள்லாம் வச்சுக்கிட்டாங்க. இன்றைக்கி எந்த தாய்மார்களுக்கும் சூப்பர் மார்க்கெட்டை தவிர எதுவும் தெரியாது. எது எடுத்தாலும் அவங்க ஓடுறாங்க. என்ன பண்ணுவீங்க? மேலாண்மை தெரியல. இயற்கையோட வாழ பழகினா தான் அதெல்லாம் தெரியும். அவங்க நம்ம மூதாதையர்கள்லாம் இயற்கையோடு வாழ்ந்து பழகினவங்க. அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுது. நம்ம வந்து செயற்கை தானே எல்லாமே, எவ்ரிதிங் ஆர்டிஃபிஷியல். அதனால் நீங்கள் எதிர்காலத்தில் இயற்கையோடு சேர்ந்த வாழ்வுலாம் மேற்கொள்ளணும். அதுக்கு ஒரே ஒரு அரசாங்கம் மோக் ட்ரையல் கொடுக்கணும். அதாவது நாடகம் ஆடணும். இன்றைக்கி வந்து எலக்ட்ரிசிட்டி கிடையாது இன்றைக்கி அப்படின்னு நினச்சிங்கன்னு எலக்ட்ரிசிட்டி கட் பண்ணிடணும். ஒரு நாளைக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் கிடையாதுன்னா டிரான்ஸ்போர்ட்டை கம்ப்ளீட்டாக கட் பண்ணணும். ஒரு நாளைக்கு உணவு அத்தியாவசிய பொருள் கண்டிப்பாக 100க்கு 100 இல்லை. இப்படியெல்லாம் எதிர்காலத்தில் நம்மளே ஒரு நாடகங்களை நடித்து மோக் ட்ரையல்னு சொல்கிறது. இராணுவத்தில் அது மாதிரி தயார் பண்ணிக்குவாங்க. போர் வந்தால் என்ன பண்ணணும்னு சொல்லி வீரர்களுக்கு பயிற்சி கொடுப்பாங்க. அதே மாதிரி நமக்கு பேரிடருக்கும் நம்ம மக்களை பயிற்சி படுத்தணும். அதிகாரிகளை மட்டும் பயிற்சி பண்ணிடலாம், அது ஒரு 2% கூட சக்ஸஸ் ஆகாது.
மக்களை பயிற்சி பண்ணி, ஏன்னா அது 100 கோடி 150 கோடி ஜனங்கள் உள்ள ஊர், மக்கள் தொகை அதிகமாக உள்ளவர்கள் மக்களே புரிதல் வேணும்ல. அது இல்லாமல் நீங்கள் எத்தனை ஒரு 10,000 பேரை 2 அதிகாரிகளோ 10 அதிகாரிகள் வச்சு எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க? ரொம்ப கஷ்டம், கடினமானது. இந்தியாவை பொறுத்தவரை அது கடினமான சிக்கல். பேரிடர் மேலாண்மையில் இன்னும் யுக்தி கையாளணும். பழைய பேரிடர்லாம் மேலாண்மை, அந்த டாக்குமெண்டேஷன் கேம் அதெல்லாம் ஒன்றும் கதையாகாது. அறிவியல் ரீதியான ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஒவ்வொரு பஞ்சாயத்து யூனியன் லெவலில் வந்து இப்போ ஆபத்துகளை கணக்கிடலாம். அந்தளவுக்கு தொழில்நுட்பம் வந்துருச்சு. இந்த தொழில்நுட்பங்களுக்கு அவங்க வந்து பர்ஃபெக்டாக வந்துடணும். அது அறிவியல் சார்ந்த பிளானிங் பண்ணணும். அது இன்னும் சரியாக இந்தியாவை பொறுத்தவரை அது இன்னும் கொஞ்சம் போகலை. ஓகே, அதெல்லாம் அறிவியல் அந்த டூல்லாம் இருக்குது, அதுக்கு உண்டான உபகரணங்கள் எல்லாம் இருக்குது. அதில் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா எது வந்து ஆபத்து நிறைந்த பகுதி, எது ஆபத்து இல்லைங்கிறதெல்லாம் இருக்குது. நம்ம அது எதிர்காலத்தில் அறிவியலை வந்து அதிகார வர்க்கமோ அரசியல் வர்க்கம்லாம் எடுத்துக்கிட்டு போகணும். அறிவியலை போய் எடுத்துக்கிட்டு போய் அதிகார வர்க்கம் பிளானிங் மேலாண்மை இப்போ அவங்க நல்லா இது பண்ணணும். இந்த திட்டமிடுதல் வேணும். திட்டமிடுதலுக்கு வந்து அரசு அங்கீகாரம் கொடுக்குறது தானே அரசியல். திட்டமிடுதல் அதிகாரி தானே. அதனால் அதிகாரிகளுக்கு தக்க பாடமும் அவர்கள் புரிதல் வேண்டும். தமிழ்நாடு பொறுத்தவரை ரொம்ப புரிதல் வேணும். ஏன்னா அதிகாரிகளுக்கு இன்னுமே தாங்கள் நினச்சது தான் பெருசுன்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் காலத்தில் ஒவ்வாது. ஓகே, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா 2015 சென்னையில் ஏற்பட்ட அந்த வெள்ளத்தின் பிறகு டிசம்பர் மாதம் அப்படின்னாலே வந்து மக்களுக்கு வந்து ஒரு அச்சத்தை தான் வந்து கொடுக்குது. இந்த வருடத்திற்கான முதல் சுற்று மழை தான் இப்போ வந்து பெஞ்சிட்டு இருக்கதா வந்து சொல்றாங்க. முதல் சுற்று மழையே இவ்வளவு அச்சத்தை கொடுக்கும் போது டிசம்பர்ல பெய்யக்கூடிய மழை எந்த அளவுக்கு அச்சத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்பவே வர ஆரம்பிச்சிருச்சு. எந்த அளவுக்கு இருக்கும்? கூடுதலா இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா ஐப்பசி அடமழை, கார்த்திகை கனமழை. அடமழைங்கிறது விடாம அடிக்கும். அப்புறம் ஆனால் விடாம அடிச்சா கூட யூனிஃபார்மா இருக்குங்க. ரொம்ப ஒரு கவலைப்படாத ஒரு மழைக்காலம். அந்த கார்த்திகை கனமழைங்கிறது கூட்டோன்னு கொட்டு தீர்த்தும். அப்போ அந்த 2 ஈக்குவேஷன் இப்போ இன்றைக்கி அதனுடைய இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதனுடைய பகிர்மானத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து இப்போ அடமழை காலமே இந்த கூத்தில் இருக்குது. இன்னும் கனமழை காத்தம் அப்போ வந்து உங்களுக்கு நவம்பர் வந்து கொடூரமாக இருக்கும். தாழ்வு மண்டலங்கள் கூடுதலாக இருக்கலாம், புயலாக மாறலாம், கடும் புயலாக மாறலாம். புயலுங்கிறது உங்களுக்கு வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தில் ஆண்டி கிளாக்காக திருப்பி எதிர்கடியார வெள்ள சுழற்சி வரும். அப்போ வந்து காற்றும் கனமழையும் சேர்ந்து பூமியை கொண்டு தரைப்பகுதியை பயங்கரமாக அடிக்கும். அது 160 கிலோமீட்டருக்கு மேலே வந்து காற்றின் வேகம் இருக்கும். 120 வரலும் வந்து சைக்ளோன் பீரியட்னு பேர். 60 to 120. 120 கிலோமீட்டருக்கு மேலே போச்சுன்னா சூப்பர் சைக்ளோன் வரும். சூப்பர் சைக்ளோன் வந்தால் தாங்காது. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி வந்துருக்கு. சூப்பர் சைக்ளோன் வரல, ஒருவேளை வரலாம். ரொம்ப ஏன்னு கேட்டிங்கன்னா பேரிடர் வங்கக்கடலினுடைய பித்தலாட்டம் நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. அதனுடைய பித்தலாட்டம் எல்லையற்று போயிருக்கு ஆய்வில். அதனுடைய பிஹேவியர்னு சொல்கிறது, அதான் பித்தலாட்டம் தமிழில் சொன்னேன். அதனுடைய பிஹேவியர் பேட்டர்ன் வந்து ரொம்ப பேடாக இருக்குது. அதை நம்ம கணக்கில் கொண்டு நம்ம வந்து எதுக்கு வரலாமே அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு இப்போ நம்ம அந்த அரசு மேலாண்மை நடவடிக்கை எடுத்தனால இவ்வளோ தூரம் தண்ணியெலாம் வடிஞ்சிருச்சு. தண்ணி வரலாறு காணாத அளவுக்கு இந்த தடவை தான் தண்ணி வடிஞ்சிருக்கு. ஏன்னா எங்கள் போயஸ்கான்லேயே நான் நிற்கிற பகுதியிலேயே வந்து தண்ணி நிற்கும். ஒரு நாள் ஃபுல்லாக நிற்கும், 2 நாள் நிற்கும். இன்றைக்கெலாம் வந்து 3 ஹவர்ஸில் வடிஞ்சிருச்சு. எல்லா இடத்துலையுமே வடிஞ்சிருது. 4 ஹவர்ஸுக்கு. ஜெமினி ஃப்ளைஓவர்கிட்ட 3 நாள் தண்ணி நிற்கும். ஜிஎன்சிட்டி ரோட்டில் 1 வாரம் நிற்கும். இன்றைக்கெல்லாம் கனநொடியில் காணாத போயிடுச்சு. பாராட்டுக்குரியது. இன்னும் ஆனால் இதுக்கு மேலே வர்ற மழைக்கு வந்து அரசாங்கம் ஒன்றும் செய்ய முடியாது. இதுக்கு தான் மேக்ஸிமம் செய்ய முடியும். இதுக்கு மேலே அவங்களால அரசாங்கம் செய்ய முடியாது. இதுக்கு மேலே தத்தளிக்க வேண்டிய காலம் வரும். எல்லாரும் வந்து ரெட் அலர்ட் கொடுத்துட்டா வீட்டுக்குள்ளேயே வேலை செய்து கொள்ளுதல், வீட்டிலேயே இருந்துக்கணும். நீங்கள் சொன்ன ஒரு உணவுப் பொருள் பழமாட்டம், இன்னமும் டெய்லி மீட் வாங்கணும், டெய்லி சிக்கன் சாப்பிடணும், டெய்லி ரெஸ்டாரண்ட் அதெல்லாம் விடணும். அழகாக உலர் பொருள்கள், உலர் மீட்லாம் இன்னமும் எதிர்காலத்தில் வரணும். உங்களுக்கு நம்ம பழைய உப்பு கண்ட மாதிரியே வந்து ட்ரை மீட் வரணும், ட்ரை ஃபிஷ் வேணும். சைவ உணவாளர்களுக்கு வந்து கிழங்கு வகைகள், ஸ்டோரேஜ் எல்லாம் கம்ப்ளீட்லி கிழங்கு வகைகள். இப்போ தான் உருளைக்கிழங்குன்னு ஒரு சாமி இருக்குதே, அதை போட்டு பேசாமல் வீட்டிலே இருக்க வேண்டியதானே? கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நம்ம அந்த காலத்தில் உருளைக்கிழங்கு இல்லை. இப்போ உருளைக்கிழங்குன்னு போர்ச்சுகீசர்கள் கொண்டு வந்து விட்டாங்க. எல்லாம் 1500 போர்ச்சுகீசர்கள் வந்து உருளைக்கிழங்கு மதம் வந்துச்சு. மிளகா உருளைக்கிழங்குலாம் இல்லை, நம்ம மிளகாலாம் கிடையாது. அதே மாதிரி புளியும் கிடையாது. புளி மிளகாலாம் வெளிநாட்டிலேருந்து வந்தது. நமக்கு உள்ள உணவுப் பொருள்கள்லாம் 1000 ஆண்டுகளுக்கு இந்த உணவுப் பொருள்லாம் இன்றைக்கி ஒரு மக்கள் சாப்பிட வரமாட்டாங்க. நமக்கு அழகாக கூழ் தான் இல்லைன்னா என்னைக்காவது ஆடி அமாவாசை அன்னைக்கு நெல் சாதம். தஞ்சை மாவட்டத்துக்காரங்களுக்கு மட்டும் நெல் சோறு, மற்றவங்களாம் புதுசு நெல் சோறுனா. இன்றைக்கி காலம் மாறி போச்சுங்க. எல்லாருக்கும் இன்றைக்கி பீஸாங்கிறான், பர்கருங்கிறாங்க.
உணவு பழங்களை மாற்றணும், மேலாண்மையில் எல்லாரையும் ஈடுபடுத்திக்கணும். பேசப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், கேள்வின்னு கூட கிடையாது, ஒரு டவுட்டு தான். ஒரே நேரத்தில் மூன்று புயல்கள் வருவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அது உண்மையா இல்லை வதந்தியா? இது வதந்திங்க. ஒரு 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 பக்கத்தில் ஒரு காற்றழுத்த மண்டலம்னா அதுக்கு இன்னொன்று பின்னால் தான் வரும், இல்லைன்னா பின்னால் தான் வரும், இல்லை பக்கவாட்டில் வரும். பக்கவாட்டில் வந்தாலும் அது நகர்தல் வெவ்வேறு இடத்துக்கு தானே போகும். காற்றின் திசையில் இப்போ தெற்கே வந்து ஒரு இலங்கைக்கு கீழே ஒரு காற்றல் தாழ்வு வருது வச்சுக்குவோம். இன்னொன்று நாகப்பட்டினத்திட்ட வருது, இன்னொன்று சென்னையும் நெல்லூர் பகுதியில் வருது. மூணும் இப்படி தான் வடகிழக்கு பகுதியிலேருந்து தானே வரும். வடகிழக்கு பகுதியிலேருந்து இப்படி கிழக்குலேருந்து அதாவது பேரலில் தான் அந்தந்த ஊரை வந்து அடிக்கும், ஒரே இடத்த அடிக்காது. அதனுடைய காற்றின் திசை வெவ்வேறு தூரங்களுக்கு தகுந்த மாதிரி அங்கங்கே இறங்கும், கரையை தொடும். அதனால் ஒரே இடத்துல அடிக்குதுங்கிறப்போ ரொம்ப ரொம்ப உங்களுக்கு மிரட்சியை உண்டு பண்ணுறாங்க. அது வேண்டத்தகாதது. ஏன் ஒருவேளை எல்லாரும் அவங்க சேனலில் பார்க்கணுன்னு செய்கிறாங்களான்னு தெரியல. அதெல்லாம் தயவுசெய்து பயமுறுத்தாதீங்க மக்களை. எல்லாரும் மேலாண்மை, கூட்டு மேலாண்மை தான் இனிமேல். ஒன்று சார்ந்து இந்த குளோபல் இஷ்யூ குளோபலாகவே உலக சமுதாயமே இப்போ ஏற்றுக்குது. நம்ம ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்குவோம். பேரிடர் வரும், எல்லாருக்கும் வந்து பொருளாதார ரீதியாகவோ சாப்பாடு ரீதியாகவோ உடை அதிகாரமோ. டர்க்கியில் புயலுக்கு நீங்கள் நம்ப மாட்டீங்க, உலக நாடுகள்லாம் பணத்தையும் துணி உணவு பழக்கம்லாம் கொட்டிட்டாங்க. வந்து உலக நாடுகள்லாம் அந்த 4 நாளில் கொட்டிட்டாங்க. தொண்டு நிறுவனங்கள்லாம் வந்து விமானம் மூலமாக உணவுப் பொருளாக கொண்டு வந்து டர்க்கி நிலநடுக்கத்துக்கு அத்தனை பேர் 40,000 பணங்களை எடுத்தாங்க. அவ்வளவுக்கும் உலக ரெட் கிராஸுங்கிற சிகப்பு செஞ்சிலுவை சங்கம் எல்லாருங்க இப்போ பேரிடருக்கு உதவி செய்கிறாங்க. அந்த காலத்தில் பேரிடரும் இல்லை, பேரிடருக்கு உதவி செய்கிறவங்களும் இல்லை. இப்போ பேரிடரும் இருக்குது, நிறைய பேர் உதவியும் செய்கிறாங்க. கைகோர்க்கணும், ஜெயிக்கணும். நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி. நன்றி.